ஹாய் சார், வணக்கம் சார். வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கம்பெனி நேம் எக்ஸாக்ட் லொகேஷன் சொல்லுங்க சார். சார் நான் ஈரோடு ஸ்வாட் அசோசியேட்ஸ்ல இருந்து முருகன் பேசுறேன் சார். அது ஓகே சார். நம்மளுடைய ஸ்வாட் அசோசியேட்ஸ் பாத்தீங்கன்னா இப்போ ஈரோடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெருந்துறை ரோடுங்க சார். ஓகே. பழையபாளையம் பஸ் ஸ்டாப்ல இருந்து கொஞ்சம் ஒரு 150 மீட்டர் உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஃபேக்டரி இந்த ஷோரூம் இருக்கு சார். அது சார் நம்மளுடைய சப் பிரான்ச்சே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேலம் இருக்கு இல்லைங்களா சார். சேலத்துல ஸ்வர்ணபுரி நியூ பஸ் ஸ்டாண்ட் சார். ஸ்வர்ணபுரில நம்மளுடைய ஷோரூம் இருக்குங்க சார். அங்கே ஒரு பிரான்ச் இருக்கு. அங்கே பிரான்ச் இருக்கு. ஓகே சார். நம்ம கம்பெனில என்னென்ன ப்ராடக்ட்ஸ் சார்? சார் நம்ம என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னாக்கா ஏன்னா ஸ்வாட் அசோசியேட்ஸ் அப்படிங்கிற நம்ம கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல லட்சம் வாடிக்கையாளர்களோட பாத்தீங்கன்னா ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்கிற வாடிக்கையாளரோட நம்பிக்கைத்தனமான உங்களுக்கு சன் வாட்டர் ஹீட்டர் ரொம்ப வருஷங்களா தயாரிச்சு கொடுத்துருக்கோம். சன் வாட்டர் ஹீட்டர். ஆமா சார், தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். ஹாட் வாட்டர் சுடுதண்ணி போடுற மிஷின் சார். அது சோ அது இல்லாம வாட்டர் வாஷ் பண்ற மோட்டர் சார். அப் டு பாத்தீங்கன்னா 2 HP ல இருந்து 15 HP வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியல் ஒர்க்குக்கு யூஸ் பண்ற வரைக்கும் 2 சிங்கிள் பேஸ் 3 பேஸ்ல ஃபுல்லா பண்ற அளவுக்கு ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கோம்.